இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதியோர் கூந்தல் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் 1 கிலோ இதில் கொரியர் அனுப்புறதுக்காக வேண்டி நான் இந்த பையை ரெடி பண்ணிகிட்ருக்கேன், தைச்சிட்ருக்கேன். இதில் போட்டு கொரியர் போடுறதுக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்காக இந்த சவரி கொடியை புடிங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது எண்ணெய் காய்ச்சறதுக்காக இதை போடுவாங்க சவரி கொடி. நீங்கள் கேட்டிங்கன்னா இதை அப்படியே பிடுங்கி நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இதனால் செடியாக கொடுக்க முடியறது இல்லைங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நாங்கள் பிடுங்கி அனுப்பிச்சிடுறோம், கொரியர் போட்டுறோம். இது சிறுகின் பீலை 1 கிலோ கேட்டிருக்காங்க. அதையும் கொரியர் அனுப்புறதுக்காக இன்றைக்கி இந்த பை தைச்சிட்ருக்குறேன்.